அனைவருக்கும் வணக்கம். நான் அசோக்ராஜ். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, அல்ட்ராசோனிக் ரோடண்ட் ரெப்பலன்ட் சிஸ்டத்தை பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இல்லை அல்ட்ராசோனிக் ரோடண்ட் ரிப்பலர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நீங்கள் ஒரு டேட்டா சென்டர் டயர் 1, டயர் 2, டயர் 3, டயர் 4 எனி டேட்டா சென்டர் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிருந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக அந்த டேட்டா சென்டர் வந்து பெஸ்ட்லேருந்து லைக் ரோடண்ட் ரேட் இருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக கண்டிப்பாக நீங்கள் எந்த சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய ஓல்டு சிஸ்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஜிட்டலாக நீங்கள் எதுவுமே பார்க்க முடியாது. லைக் எவ்வளோ ஃப்ரீக்வன்சி, ஸ்டார்ட் ஃப்ரீக்வன்சி எவ்வளோ, எண்ட் ஃப்ரீக்வன்சி எவ்வளவு, என்ன இருக்குது அப்படின்றது எதுவுமே வந்து பார்க்க முடியாது பழைய சிஸ்டம். இப்போ டிஜிட்டல் அல்ட்ராசோனிக் ரோடண்ட் ரிப்பலன்ட் சிஸ்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் சின்ன ஒரு டிஸ்பிளே இருக்குது. அந்த டிஸ்பிளேல நீங்கள் பார்க்கலாம் ஸ்டார்ட் ஃப்ரீக்வன்சி என்ன, எண்ட் ஃப்ரீக்வன்சி என்ன, கரண்ட் ஃப்ரீக்வன்சி என்ன, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வீப் டைம் அண்டு அதோட டிலே என்ன அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். அப்புறம் அல்ட்ராசோனிக்கோடைய மோட் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது என்ன இதில் இருக்கும் அப்படின்னா ஒன்றுமே கிடையாதுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இப்போ லவுட் சைரன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லவுட் சைரன் வந்து இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன ஆகும், நம்ம காதுகிட்ட வந்து ரொம்ப கத்திக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப இரிட்டேட் ஆகும்ல. ஸோ அதே மாதிரி ஒன்று தான் ஒரு சில சவுண்ட்ஸ், அல்ட்ராசோனிக் சவுண்ட்ஸ், ஒரு குறிப்பிட்ட லெவலில் இருக்கிற அல்ட்ராசோனிக் சவுண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரோடண்ட் அண்ட் ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரிட்டேட்டிங்காக வந்து ஏற்படுத்தும். ஸோ அதனால் வந்து அந்த இடத்த விட்டு அது ஒன்று அந்த இடத்துல இருந்து வேற எங்கே அந்த அல்ட்ராசோனிக் சவுண்ட் இல்லையோ அந்த இடத்துக்கு மூவ் ஆகிடும், இல்லை அந்த இடத்துக்குள்ளே என்ட்ரி ஆகாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அல்ட்ராசோனிக் ரோடண்ட் ரிப்பலன்ட் சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ண உடனே உங்களுக்கு எஃபெக்ட் தெரியாது. அட்லீஸ்ட் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 2 to 3 வீக்ஸில் உங்களுக்கு அந்த ரோடண்ட்டோடைய அந்த ஆக்டிவிட்டி வந்து அப்படியே கிராஜுவலாக கம்மியாகி அப்புறம் ஜீரோ ஆகிடும். சரிங்களா? இது வந்து நம்ம எதுவும் அதை வந்து நம்ம கொல்ல போகிறதோ இல்லை வந்து அதை வந்து கில் பண்ணுறதோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஒன்லி திங் இஸ் தட் அதுக்கு ஒரு இரிட்டேஷனை வந்து கொடுக்குறோம். ஸோ அதனால் வந்து அது அங்கே உள்ளே வராமல் இல்லை இருந்ததுன்னா அதை விட்டு அந்த வேவ் லென்த், அந்த சவுண்ட் எங்கே வந்து வரலையோ அந்த இடத்துக்கு மூவ் ஆகிடும். ஸோ அதுதான் வந்து இந்த அல்ட்ராசோனிக் ரோடண்ட் ரிப்பலன்ட் சிஸ்டம். ஸோ இந்த சிஸ்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயின் கன்சோல் வந்து இருக்கும், அதுக்கப்புறம் டிரான்ஸ்டியூசர். ஸோ இந்த டிரான்ஸ்டியூசர் அப்படின்றது சில இடத்துல 12 இருக்கலாம், சில இடத்துல 24 இருக்கலாம். ஒரு மெயின் கன்சோலுக்கு 12 இருக்கும், அப்படின்னா ஒரு மெயின் கன்சோலுக்கு 24 இருக்கும், இல்லை 10 கூட இருக்கும். அது பேஸ்ட் ஆன் நிறைய மாடல் வந்து மார்க்கெட்டில் வருது. 10 தான் கனெக்ட் பண்ண முடியும். ஒரு மெயின் ஒரு 10 டிரான்ஸ்டியூசர் தான் ஒரு மெயின் கன்சோலில் கனெக்ட் பண்ண முடியும். இல்லை 12 இல்லை 24 அப்படின்னு ஒரு லிமிட் வச்சுப்பாங்க. அந்த லிமிட்டுக்குள்ளே நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு டிரான்ஸ்டியூசருடைய கவரேஜ் ரேஞ்ச், கவரேஜ் ஏரியா அது வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அது வந்து ஒரு ப்ராடக்ட்டுக்கு அந்த மாதிரி மினிமம் வந்து ஒரு 300 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வரைக்குமே அந்த கவரேஜ் ஏரியா இருக்கும். அதாவது எந்தவித கிளியரன்ஸ் நல்லா இருக்கும் போது இந்த ரேஞ்ச். இதுவே வந்து பிலோ ஃபால்ஸ் ஃப்ளோரிங், எபோவ் ஃபால்ஸ் சீலிங் அதோட இது வந்து கொஞ்சம் கம்மியாகும். 150லேருந்து ஒரு 300 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் அதோட கவரேஜ் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணும்போது இப்போ உங்கள் ஏரியா என்ன, ஓவரால் ஸ்கொயர் ஃபீட் என்ன, அதில் வந்து பிலோ ஃபால் சீலிங், எபோவ் ஃபால் சீலிங் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு போட்டு அந்த டிரான்ஸ்டியூசருடைய கவரேஜ் ரேஞ்ச் போட்டிங்கனால எத்தனை டிரான்ஸ்டியூசர் வந்து இன்ஸ்டால் பண்ணலாம் அப்படின்றத நீங்களே வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இன்னொன்று அந்த டிரான்ஸ்டியூசர் எல்லாம் சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கன்சோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லூப் எடுத்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க, அப்படின்னா இண்டிவிஜுவல் கேபிள் எடுத்துகிட்டு வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரெண்டு விதமாகவும் வந்து ஒரு சில பேர் வந்து மார்க்கெட்டில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இண்டிவிஜுவலாக எடுத்துகிட்டு வந்து அந்த எவ்ரி டிரான்ஸ்டியூசர்லேருந்து கேபிள் எடுத்துகிட்டு வந்து மெயின் கன்சோலில் கொடுப்பாங்க, இல்லை ஒரே ஒயரை எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாத்துக்குமே வந்து சீரிஸ் பண்ணி கூட பேரல் பண்ணி கூட கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ இன்னொன்று, இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிரான்ஸ்டியூசர் தான் உங்களுக்கு வந்து அந்த வேவை வந்து ஜென்ரேட் பண்ணுது, அல்ட்ராசோனிக் சவுண்டை வந்து ஜென்ரேட் பண்ணுது. அதை ஜென்ரேட் பண்ணுற அந்த அதோட டெசிபிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 80 dBலேருந்து ஒரு 110 dBக்குள்ளே வந்து அதோட இருக்கும். சரிங்களா? 80 dB to 110 dB. இந்த டிபி வந்து நம்மளுடைய நார்மல் வந்து ஹியூமனுக்கு இல்லை அதர் ஹோம் பெட் இருக்குல்ல, பெட் அனிமல் இருக்குல்ல, ஸோ அதுக்கெலாம் வந்து எந்த டிஸ்டர்பன்ஸுமே ஏற்படுத்தாது. ஒன்லி திங் என்னன்னா இந்த ரோடண்ட் அண்ட் ரேட் அந்த மாதிரி ஒரு சில சின்ன அந்த ஒரு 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 குறிப்பிட்ட இது இருக்குது, அந்த ஒரு சினாரியோவுக்கு மட்டும்தான் பண்ணும். பட் நார்மல் பெஸ்ட், இன்செக்ட், காக்ரோச்சு இதெல்லாம் வந்து அஃபெக்ட் ஆகுமான்றது தெரியல. ஏன்னா மேபி ஒரு சில உயிரினங்கள் வந்து அதை வந்து ரிப்பல் பண்ண ஆரம்பிக்கும். சிலதுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு அது வெளியில் ஓடிடும், சிலது வந்து அது ரிப்பல் பண்ண ஆரம்பிக்கும். அப்படின்னும் போது சில இதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. பட் இந்த ரோடண்ட் அண்ட் ரேட் வந்து கண்டிப்பாக வந்து இந்த ரோடண்ட் ரெப்பலன்ட் சிஸ்டத்தை மூலிமா வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அதே மாதிரி இதை வந்து நீங்கள் பிஎம்எஸ்ல கூட நீங்கள் வந்து இப்போ அதில் வந்து மாட்பஸ் RS485 வந்து இருக்குது.
மாட்பஸ் ப்ரோட்டோகால் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து அதை வந்து உங்கள் பிஎம்எஸ்க்கு கூட நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும். பிஎம்எஸ்ல கனெக்ட் பண்ணால் அந்த மாட்பஸ் பராமீட்டர் வந்து ஸ்டார்ட் ஃப்ரீக்வன்சி, எண்ட் ஃப்ரீக்வன்சி, கரண்ட் ஃப்ரீக்வன்சி அண்ட் ஸ்வீப் டைம், ஸ்வீப் டிலே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட் அதோடைய அல்ட்ராசோனிக்கோடைய மோட் என்ன அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பிஎம்எஸ்லேருந்தும் நீங்கள் மானிட்டர் பண்ணிக்க முடியும். ரெண்டாவது விஷயம் இதோட டெஸ்டிங். ஸோ டிரான்ஸ்டியூசர் எல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து ஒரு செல்ஃப் டெஸ்டிங் மோட் இருக்கும், டிரான்ஸ்டியூசர் டெஸ்டிங்னு இருக்கும். அந்த டிரான்ஸ்டியூசர் டெஸ்டிங் மோடில் போட்டிங்கன்னா எல்லா டிரான்ஸ்டியூசருமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு டெசிபலை வந்து அது வந்து ஜென்ரேட் பண்ணும் அந்த டெஸ்ட் மோட் போட்டவங்க. ஸோ அப்போ அது வந்து அது கொடுத்தது அப்படின்னா அந்த அந்த சவுண்டு வந்து நம்மளால் உணரக்கூடிய சவுண்டு கொடுத்ததுன்னா டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு வந்து ஓகே இது வந்து ஒர்க் ஆகுது அப்படின்றத நீங்கள் சொல்லிடலாம். அப்படி இல்லைன்னா தென் யூ ஹேவ் டு சேஞ்ச் த டிரான்ஸ்டியூசர். கரெக்டுங்களா? டிரான்ஸ்டியூசர் இஸ் நத்திங் பட் இஸ் டிவைஸ், உங்களுக்கே தெரியும். அது வந்து ஒன் ஃபார்ம் ஆஃப் த இட் இஸ் கன்வெர்ட்டிங் ஒன் ஃபார்ம் ஆஃப் த எனர்ஜி இன்டு தி அனதர் ஃபார்ம் ஆஃப் தி எனர்ஜி. கரெக்டுங்களா? டிரான்ஸ்டியூசர். ஸோ அந்த கன்வெர்ட் ஆகுதில்ல, ஒரு எனர்ஜிலேருந்து இன்னொரு எனர்ஜியாக மாறுது இல்லை, அதுக்கு பேர் தான் டிரான்ஸ்டக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம், டிரான்ஸ்டக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் தெரியும், பேசிக் தான் இது. ஸோ அல்ட்ராசோனிக் ரோடன்ட் ரெப்பலன்ட் சிஸ்டம். ஸோ வந்து ஒரு அல்ட்ராசோனிக் சவுண்டை வந்து ஜென்ரேட் பண்ணி ஒரு இரிட்டேஷன் லைக் லவுட் சைரன் மாதிரி வந்து அந்த ரோடன்ட் அண்ட் ரேட்டுக்கு வந்து ஏற்படுத்துறதால அது அந்த ஏரியா ஃபுல்லாக வந்து இட்ஸ் பீயிங் ப்ரொடெக்டட். கரெக்டுங்களா? ஸோ இப்போ ரோடன்ட் ரெப்பலன்ட் சிஸ்டம்னா என்ன, எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்ற ஒரு சின்ன ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். அது மாதிரி ஒரு ஆப்ரேட்டிங் ஃப்ரீக்வன்சி வந்து பார்த்தீங்கன்னா 20 கிலோ ஹெட்ஸ்லேருந்து எபோவ் 20 கிலோ ஹெட்ஸ்லேருந்து பிலோ 60 கிலோ ஹெட்ஸ்க்குள்ளே இந்த ஆப்ரேட்டிங் ரேஞ்ச் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ அதுதான் இதில் மேக்ஸிமம் ஆல் த பாயிண்ட் நான் கவர் பண்ணியிருக்கேன். இதை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டினியூஸாக வந்து டேட்டா சென்டர் ரிலேட்டடான வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக நான் போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ டேட்டா சென்டருக்கு ரிலேட்டடாக கம்ப்ளீட்டாக வந்து எல்லாமே விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ நான் அப்புறம் ஒரு வீடியோ கூட சேரும். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய். ஹேவ் எ நைஸ் டே.